எல்லாருக்கும் வேணாம். செகண்ட் இஸ் க்ரூமிங் ஸ்கில்ஸ். க்ரூமிங் வந்து கண்டிப்பா நீங்க 1000 வேற ஒரு நாள்ல மீட் பண்ணுவீங்க. ஸோ யூ ஷுட் பி வெல் க்ரூம். நீங்க வந்து ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸ் பார்த்தாலே தெரியும், தே ஆர் ஆல்வேஸ் வெல் க்ரூம், தே ஸ்மெல் குட் அண்ட் எவ்ரிதிங். கரெக்டா? ஸோ நீங்களும் வந்து அந்த க்ரூமிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும். குட் ஸ்கின் கேர், குட் மேக்கப் ப்ராடக்ட்ஸ், குட் ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ், அவ்வளோதான். நீங்கள் வந்து யூ வில் லுக் குட் நேச்சுரலி. ஸோ தீஸ் டூ ஆர் மேண்டேட்ரி ஸ்கில்ஸ். அண்ட் தேர்ட் திங் இஸ் அப்ரோச்சபிள். யூ ஷுட் பி அப்ரோச்சபிள். நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்கணும். பிகாஸ் யாராவது வந்து பேசுகிறாங்க, இல்லை யாரையா பார்க்கிங்க, சம் issues are happening or anything like that, you should be ready to go and ask question. Communications irundha, grooming irundha, and the confidently you will be more approachable. ஏன்னா different situations நீங்க வந்து டீல் பண்ணுவீங்க டே டு டே ப்ராசஸ்ல. கிரவுண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, கேபின் க்ரூவாக இருந்தாலும் சரி. ஸோ அதை வந்து அப்ரோச் பண்ற விதம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு சின்ன பேச்சு நம்ம தப்பா பேசிட்டோம், ஒரு வார்த்தை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகலாம். ஸோ அதனாலக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அண்ட் ஹவு யூ அப்ரோச் இஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா?